இந்த படத்தோட ஹீரோவும், அவருடைய அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாட ஒரு கிணறு மேல வந்து பார்த்தா நிக்க வச்சு, அத தொறந்து அந்த மாடு கீழ விழுந்து வந்து பார்த்தா செத்துன்னு தள்ளி போகுது. இந்த விஷயம் எதனால வந்து பார்த்தா பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த கிணறுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, ஒய்ஃபோட டெட் பாடின்னு தந்து இருக்கும். இது யாருக்குமே பார்த்தா தெரியக்கூடாது, சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம ஒரு மாடு வந்து செத்து போச்சுன்னு சொல்லிட்டு கதை கத்துறதுக்காக இந்த மாரி வந்து பண்ணியிருப்பாங்க இவங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா மண்ணெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா போட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போலீஸ் வந்து இந்த மாரி அவங்க ஒய்ஃப் வந்து காணோன்ற கேஸ் எடுத்துட்டு வந்து நடத்துறாரு. அப்போ வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கும்போது, இந்த மாரி அவங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு சொன்னா. ஆனா அதுக்கப்புறம் காணோம் அப்படின்னு ஒரு விஷயத்த அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த கிணறுல என்ன இந்த மாரி சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாரி மாடி விழுந்து செத்து போயிடுச்சு அப்படி ஒரு விஷயத்தையும் வந்து அவர் சொல்றாரு. எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து கலெக்ட் பண்ணி அந்த போலீஸ்ன்னு வந்து போயிறாரு. அந்த நைட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டோர் பின்னாடிலருந்து ஒரு சவுண்டுன்றது பார்த்தீங்கன்னா கேட்குது. நம்ம ஹீரோவோட அப்பா அந்த கதவ ஓப்பன் பண்ணிட்டு உள்ள போய் வந்து பார்க்குறாரு. பார்த்தோனே செம்ம ஷாக்கா வந்து ஆயிடுது.